ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஐடியா பிளானட். பிளெண்டரில் ஒரு 3D ப்ராஜெக்ட்டுக்கு பர்ஃபெக்டான ஸ்டூடியோ லைட்டிங்ஸை எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிளெண்டரில் நான் யூஸ் பண்ண போகிற கேரக்டரை இம்போர்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த விண்டோவை நம்ம ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மேலே இருக்கிற மெனுவை லெஃப்ட்டில் ஸ்க்ரால் பண்ணிவிட்டு அதில் ஓவர்லே ஆப்ஷனை டிசேபிள் பண்ணணும். அடுத்து கீபோர்டில் Shift+A கிளிக் பண்ணி ஒரு பிளேனை க்ரியேட் பண்ணுறேன். அதோட சைஸை அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு கீபோர்டில் டேப் பட்டனை கிளிக் பண்ணி வியூ போர்ட்டை எடிட் மோடுக்கு சேஞ்ச் பண்ணணும். மேலே இருக்கிற மெனுவில் எட்ஜ் செலெக்ஷனை எனேபிள் பண்ணிவிட்டு இந்த பிளேனில் ஒரு எட்ஜை செலக்ட் பண்ணி கீபோர்டில் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பிளேனை கர்சர் யூஸ் பண்ணி வெர்டிக்கலாக எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். இப்போ நம்ம கேரக்டருக்கான ஒரு பேசிக் ஸ்டூடியோ பேக்ரவுண்ட் க்ரியேட் ஆகிடுச்சு. இந்த ரெண்டு பிளேனுக்கு நடுவில் இருக்கிற அந்த ஷார்ப் எட்ஜை ஒரு கர்வ் மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணணும். அந்த எட்ஜை செலக்ட் பண்ணிவிட்டு கீபோர்டில் Ctrl+B கிளிக் பண்ணி கர்சரை மூவ் பண்ணும்போது அந்த ரெண்டு பிளேனுக்கும் நடுவில் இன்டர்செக்ட் ஆகிற மாதிரி இன்னொரு பிளேன் க்ரியேட் ஆகும். இப்போ மவுஸோட மிடில் பட்டனை கொஞ்சம் ஃபார்வேர்டில் ஸ்க்ரால் பண்ணும்போது அதில் இருக்கிற ஃபேஸ் மல்டிபிள் ஆகும், அதாவது சப்டிவைட் ஆகும். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ரெண்டு பிளேனுக்கும் நடுவில் ஒரு ஸ்மூத்தான கர்வ் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ கீபோர்டில் டேப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த வியூ போர்ட்டை ஆப்ஜெக்ட் மோடுக்கு கன்வெர்ட் பண்ணிவிட்டு அந்த பிளேனில் ரைட் கிளிக் பண்ணி ஷேட் ஸ்மூத் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பிளேனில் தெரிகிற ஷார்ப் எட்ஜஸ் எல்லாமே ஸ்மூத் ஆகிடும். இப்போ இந்த பேக்ரவுண்ட் செட்டப்பை நம்மளோட வியூ போர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ரைட் சைடில் இருக்கிற ரெண்டர் ப்ராப்பர்ட்டிஸ் டேப்பில் ரெண்டர் இன்ஜினை ஈவிலேருந்து சைக்கிள்ஸுக்கு சேஞ்ச் பண்ணணும். அடுத்து கீழே இருக்கிற செட்டிங்ஸில் டீநாய்ஸ் ஆப்ஷனை எனேபிள் பண்ணணும். அப்படியே அந்த விண்டோவில் இருக்கிற வேர்ல்டு ப்ராப்பர்ட்டிஸ் டேப்பை ஓப்பன் பண்ணி அதோட கலரை பிளாக் கலருக்கு சேஞ்ச் பண்ணணும். இப்போ உங்களோட கர்சரை லெஃப்ட் சைடில் இருக்கிற வியூ போர்ட்டுக்கு மூவ் பண்ணிவிட்டு கீபோர்டில் இசட்டை கிளிக் பண்ணி அந்த வியூ போர்ட்டை ரெண்டர் வியூக்கு சேஞ்ச் பண்ணணும். இப்போ அந்த வியூ போர்ட் ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்கும், ஏன்னா நம்ம இந்த சீனில் இன்னும் லைட்ஸ் ஆட் பண்ணலை. ரைட் சைடில் இருக்கிற வியூ போர்ட்டுக்கு கர்சரை மூவ் பண்ணிவிட்டு கீபோர்டில் Shift+A கிளிக் பண்ணி இந்த ப்ராஜெக்டில் ஒரு பாயிண்ட் லைட்டை க்ரியேட் பண்ணுறேன். இப்போ அந்த லைட் இந்த வேர்ல்டோட சென்டரில் இருக்குது. இதை கொஞ்சம் நம்ம மேலே மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த லைட்டோட செட்டிங்ஸ் எல்லாமே ரைட் சைடில் கொடுத்துருப்பாங்க. அதில் பவரோட வேல்யூவை 1000 வாட்ஸுக்கு சேஞ்ச் பண்ணும்போது லெஃப்ட் சைடில் இருக்கிற வியூ போர்ட்டில் அந்த லைட்டோட எமிஷன் இன்க்ரீஸ் ஆகிறத நீங்கள் ரியல் டைமில் அந்த ரெண்டர் ப்ரிவ்யூ மூலமாக பார்க்க முடியும். இப்போ இந்த லைட் இந்த கேரக்டருக்கு பின்னாடி இருக்குது. கீபோர்டில் G கிளிக் பண்ணி கர்சரை மூவ் பண்ணும்போது இதோட லொக்கேஷன் சேஞ்ச் ஆகும். இந்த சீனில் அந்த லைட்டோட எமிஷன் இன்க்ரீஸ் ஆகிறதும் டிக்ரீஸ் ஆகிறதும் இந்த லைட்டோட பொசிஷனை சேஞ்ச் பண்ணும்போது மட்டும்தான் நடக்கும், ஏன்னா அது 360 டிகிரிலையும் லைட்டை எமிட் பண்ணும். இந்த லைட்டை நம்ம ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா அந்த லைட்டோட எமிஷன் இந்த சீனில் சேஞ்ச் ஆகாது. அடுத்து இந்த லைட்டோட செட்டிங்ஸில் ரேடியஸ் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்த சீனில் இருக்கிற ஷேடோஸ் எல்லாமே சாஃப்ட் ஆகிடும். ரைட் சைடில் அந்த எமிஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி லெஃப்ட் சைடில் அந்த கேரக்டருக்கு மேலே ஒரு சாஃப்ட் ஷேடோ க்ரியேட் ஆகிருக்கு. இப்போ வியூ போர்ட்டில் இந்த லைட்டை டெலீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சன்லைட்டை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த லைட் டேரெக்டாக சன்லைட்டை இமிட்டேட் பண்ணும். இந்த லைட்டோட பொசிஷனை சேஞ்ச் பண்ணும்போது இந்த லைட் எமிஷனோட டைரக்ஷன் சேஞ்ச் ஆகாது. ஆனால் கீபோர்டில் 6 கிளிக் பண்ணி இந்த லைட்டோட ரொட்டேஷனை நம்ம சேஞ்ச் பண்ணும்போது அந்த லைட் எமிஷனோட டைரக்ஷன் சேஞ்ச் ஆகும். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் பாயிண்ட் லைட்டும் சன்லைட்டும் டிஃபர் ஆகும். இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற ப்ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் அந்த கேரக்டரோட ஷேடோ ஷார்ப்பாக இருக்குது. ரைட் சைடில் இந்த லைட்டோட செட்டிங்ஸில் ஆங்கிள் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணும்போது இப்போ இந்த ப்ரிவ்யூவில் அந்த ஷேடோ எல்லாமே சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த வியூ போர்ட்டில் இருக்கிற சன்லைட்டை டெலீட் பண்ணிவிட்டு கீபோர்டில் Shift+A கிளிக் பண்ணி ஸ்பாட் லைட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு அதோட பிஹேவியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த லைட்டோட பொசிஷனை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இதோட செட்டிங்ஸில் பவர் வேல்யூவை அரௌண்ட் 2000 வாட்ஸுக்கு செட் பண்ணணும். இப்போ என்னோட கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி இந்த லைட்டோட பொசிஷன், ரொட்டேஷன் இது எல்லாமே சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ வியூ போர்ட்டை லெஃப்ட் சைட் வியூவாக சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த லைட்டோட லொக்கேஷனை ஒவ்வொரு வியூவ்லேயும் கரெக்டாக நம்ம சேஞ்ச் பண்ணி வைக்கணும். இந்த ஸ்பாட் லைட் ஒரு க்ளோஸ்டு சர்ஃபேஸில் மட்டும் லைட்டை எமிட் பண்ணும். ஓகே, இப்போ இந்த லைட்டோட எமிஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ரைட் சைடில் இருக்கிற இந்த லைட்டோட செட்டிங்ஸில் பவர் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்த ஸ்பாட் லைட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த லைட்டை டெலீட் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஏரியா லைட்டை க்ரியேட் பண்ணுறேன். பர்டிகுலராக ஒரு சீனில் ஒரு ஏரியாவில் மட்டும் ஒரு சாஃப்ட் லைட் எஃபெக்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த ஏரியா லைட்டை யூஸ் பண்ணுவாங்க. அகெயின் இந்த லைட்டோட பொசிஷன், ரொட்டேஷன் இது எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணணும். இந்த லைட் அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி எல்லா வியூலேயும் கரெக்டான லொக்கேஷனில் இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த லைட்டோட செட்டிங்ஸில் பவர் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணும்போது ஒரு ஜென்டிலான லைட் எஃபெக்ட் நம்மளுக்கு கிடைக்குது. அந்த கேரக்டரோட ரைட் சைடில் ஒரு ஷார்ப்பான லைட் எஃபெக்ட் வந்து க்ரியேட் ஆகிருக்கு. இப்போதைக்கு இந்த ஏரியா லைட்டை நான் ஹைட் பண்ணி வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டுடியோக்கு ஏற்ற மாதிரி ஒரு லைட்டிங் செட்டப்பை க்ரியேட் பண்ணணும். கீபோர்டில் Shift+A கிளிக் பண்ணி அகெயின் ஒரு ஏரியா லைட்டை க்ரியேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு அதோட பொசிஷன், ரொட்டேஷன் இது எல்லாமே சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா இந்த லைட்டோட செட்டிங்ஸில் அதோட பவர் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணணும். நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ண ஏரியா லைட்டை டிசேபிள் பண்ணதுனால இந்த லைட்டோட எமிஷன் மட்டும் ப்ரிவியூவில் ப்ரொஜெக்ட் ஆகும். அடுத்து இந்த லைட்டோட பொசிஷனை இந்த கேரக்டருக்கு லெஃப்ட் சைடில் மூவ் பண்ணி வைக்கணும். இது வந்து இந்த சீனில் ஒரு கீ லைட் மாதிரி யூஸ் ஆக போகுது. இந்த லைட்டோட பொசிஷனை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா நாம் ஆல்ரெடி க்ரியேட் பண்ண ஏரியா லைட்டை எனேபிள் பண்ணிக்கலாம். அந்த லைட்டோட எமிஷன் வந்து இந்த கேரக்டரோட ரைட் சைடில் ப்ரொஜெக்ட் ஆகும். இப்போ வியூ போர்ட்டை லெஃப்ட் சைட் வியூக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு கீபோர்டில் Shift+A கிளிக் பண்ணி ஒரு ஸ்பாட் லைட்டை க்ரியேட் பண்ணுறேன். நம்ம யூஸ்வலாக பண்ணுற மாதிரி இதோட பொசிஷன், ரொட்டேஷன் இது ரெண்டுத்தையும் சேஞ்ச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு அந்த கேரக்டரோட ரைட் சைடுக்கு இந்த ஸ்பாட் லைட்டை மூவ் பண்ணணும். இந்த ப்ராஜெக்டில் இந்த லைட் சோர்ஸை ஒரு பேக் லைட் மாதிரி யூஸ் பண்ண போகிறேன். அடுத்து இந்த லைட்டோட பவர் வேல்யூவை 60,000 வாட்ஸுக்கு செட் பண்ணியிருக்கேன். உங்களோட ப்ராஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த பவர் வேல்யூ சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்பாட் லைட்டை செலக்ட் பண்ணிவிட்டு கீபோர்டில் Shift+D கிளிக் பண்ணி அந்த லைட்டை டூப்ளிகேட் பண்ணலாம். இப்போ இதை வந்து இந்த கேரக்டருக்கு லெஃப்ட் சைடில் யூஸ் பண்ண போகிறேன். வியூ போர்ட்டை லெஃப்ட் சைட் வியூக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ஸ்பாட் லைட்டை கீழேருந்து மேலே ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆங்கிளில் நம்ம பொசிஷன் பண்ணணும். அப்போ தான் அந்த பேக் லைட் வந்து கேரக்டரை மட்டும் அஃபெக்ட் பண்ணும். இல்லைனா அந்த கிரவுண்ட் சர்ஃபேஸும் இந்த லைட்டெல்லாம் அஃபெக்ட் ஆகும். அதை கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த லைட்டோட பவர் வேல்யூவை 50,000க்கு செட் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபைனலாக வியூ போர்ட்டில் இன்னொரு ஏரியா லைட்டை க்ரியேட் பண்ண போகிறேன். இந்த லைட்டை பேக்ரவுண்டில் இருக்கிற அந்த ஸ்டுடியோ செட்டப்புக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த லைட்டோட பவர் வேல்யூவை 10,000க்கு செட் பண்ணி பார்க்கலாம். இந்த லைட்டை ஆட் பண்ணும்போது இந்த சீன் வந்து இன்னும் கொஞ்சம் ஹைலைட் ஆகும். இந்த லைட்டோட டைரக்ஷனை இதில் இருக்கிற அந்த ஸ்டுடியோ பேக்ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணணும். இந்த லைட்டோட எமிஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம பவரோட வேல்யூவை அரௌண்ட் 3,000க்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஏரியா லைட்டோட பொசிஷனில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணதுக்கப்புறமா லெஃப்ட் சைடில் இருக்கிற ப்ரிவியூவில் ஒரு பர்ஃபெக்டான ஸ்டுடியோ லைட்டிங் செட்டப் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. ஆனால் நான் இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. இந்த ஸ்டுடியோ செட்டப்பை நம்ம இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டுடியோ பேக்ரவுண்டை செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் சைடில் இருக்கிற டெக்ஸ்டர் டேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அதில் கீழே இருக்கிற பேஸ் கலர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு கலர் பிளேட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் நம்மளுக்கு தேவைப்படுற பேக்ரவுண்ட் கலரை சூஸ் பண்ணிக்கலாம். நாம் சூஸ் பண்ணுற கலர் வந்து லைட்டாக இருக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த பேக்ரவுண்டும் கேரக்டரும் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு ப்ளூ கலரை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு பர்ஃபெக்டான ஸ்டுடியோ லைட்டிங் செட்டப் வந்து க்ரியேட் ஆகிருக்கு. அடுத்து வியூ போர்ட்டில் கேமராவை ஆட் பண்ணிவிட்டு உங்களோட ப்ராஜெக்டை நீங்கள் ரெண்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் ஏதாவது லேர்ன் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.